வணக்கம். இது கிட்டு சைட்டோட ஸ்மார்ட் கிளாஸ். ஸோ இந்த செஷனில் நம்ம அல்ஃபபெட்டோட சவுண்ட்ஸு, ஸோ வேர்வல்ஸு கான்சனன்ட் சவுண்ட்ஸை நம்ம லாஸ்ட்டு 2 கிளாஸஸ் பார்த்தோம். இப்போ அல்ஃபபெட்ஸோட சவுண்ட்ஸை மட்டும் நம்ம இந்த சீரீஸில் கவர் பண்ணலாம். இப்போ கிளாஸ்க்குள்ளே போகலாமா? யா. ஏ, அ, பி, பு, சி, க், டி, டு, இ, ஏ, எஃப், ஃபு, ஜி, கு, ஹெச், ஹு, ஐ, இ, ஜே, ஜு, கே, கு, எல், இல், எம், ம், என், ன், ஓ, ஆ, பி, பு, கியூ, குவா, ஆ, இர், எஸ், ஸ், டி, ட், யூ, அ, வி, வு, டபிள்யூ, வ, எக்ஸ், ஸ், ஒய், இ, ஜி, ஸோ இந்த அல்ஃபபெட் சவுண்ட்ஸ் தான் நமக்கு பேசிஸ். ஸோ இந்த அல்ஃபபெட் சவுண்ட்ஸில் நம்ம 23 சவுண்ட்ஸ் நம்ம கவர் பண்ணியிருக்கோம். ஸோ டோட்டலாக அல்ஃபபெட்ங்கிறது 26, ஆனால் அதில் 23 சவுண்ட்ஸ் மட்டும்தான் நம்ம அல்ஃபபெட்டோட சவுண்ட்ஸாகவே நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ ஆல்ரெடி இருக்க மாதிரி சிக்கும் கேக்கும் ஒரே சவுண்ட் வரும். இந்த மாதிரி சவுண்ட்ஸ் நம்ம ஒரே மாதிரி சவுண்ட்ஸ் வரதெல்லாம் நம்ம ஒரே சவுண்ட்ஸாக நம்ம கன்சிடர் பண்ணிவிட்டு டோட்டலாக 23 சவுண்ட்ஸ் மட்டும்தான் அல்ஃபபெட் சவுண்ட்ஸில் நம்ம கம்ப்ளீட் பண்ணுறோம். ஓகே, ஸோ அல்ஃபபெட்டில் நம்ம ஆல்ரெடி ஃபஸ்ட் கிளாஸில் பேசின மாதிரி we have 26 letters. For that 26 letters we have 44 sounds. ஸோ 26 கிரஃபீமு, 44 ஃபொனீமு. ஸோ 26 ஃபொனீம்க்கு கிரஃபீம்க்குரிய 44 ஃபொனீமையும் தான் நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது 23 ஃபொனீமு, தட் இஸ் 23 சவுண்ட்ஸ் ஆஃப் அல்ஃபபெட்ஸ். ஸோ இது பேசிஸு. ஸோ இதில் நம்ம நெக்ஸ்ட்டு என்ன கொண்டு போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கான்சனன்ட்ஸ் தனியாக வேர்வல்ஸ் தனியாக சவுண்ட்ஸ் படிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ இந்த கான்சனன்ட் வேர்வல் சவுண்ட்ஸை blend பண்ணி we are going to learn blends of alphabets. ஸோ கான்சனன்ட்ஸையும் blend பண்ணி நம்ம அடுத்த சவுண்ட்ஸை நம்ம படிக்க போகிறோம். ஸோ இது நம்ம நெக்ஸ்ட் கிளாஸஸில் பார்க்கலாம். தேங்க்யூ. ஃபார் மோர் such updates, follow Kiddu Solid Smart Class. Thank you. This video is sponsored by BuyMote e-shopping application. BuyMote e-shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store. That is BuyMote e-shopping.